ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எப்படி போர்டு ஹவுஸ்க்கு புக் பண்ணி போவோம்னு பார்ப்போம். பஸ்ஸில் இருந்து இறங்கி பஸ்ஸு போகக்கூடிய வழியில் ரைட் சைடில் பார்த்தா கவர்மெண்ட் போட் புக் பண்ணக்கூடிய இடம் இருக்குது. அங்கே போய் புக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஏதாவது ஒரு போட் தருவாங்க. அந்த போட்டில் போய் நம்ம ஏறணும். மேலே கீழேயும் இருக்கும், மேலேயும் இருக்கும். சில போட்லனா மேலேயும் இருக்கும் கைஸ். எங்களுக்கு மேலே கிடச்சிச்சு, ஜாலியாக இருந்துச்சு கைஸ். நல்லா வெளியெல்லாம் போய் சுற்றி பார்க்கலாம். கடல் கரைக்கெலாம் போனால் அங்கே ஒரு ஐலாண்ட்லலாம் கொண்டு விட்டாங்க. செம்மையாக இருந்துச்சு. அடல்ட்டுக்கு 500 சைல்டுக்கெலாம் 250 கைஸ். நீங்கள் யாராவது இப்படி போகணுன்னு நினச்சிங்கன்னா போகலாம். கவர்மெண்ட் போட்டும் இருக்குது, ப்ரைவேட் போட்டும் இருக்குது. நம்ம ஏதாவது போட்டில் கேட்டால் தருவாங்க. நாங்கள் கவர்மெண்ட் போட்டில் போனோம். நாங்கள் ஃபோன் பண்ணி புக் பண்ணிட்டோம். 1 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம புக் பண்ணோன்னா அந்த போட்டு கிடைக்கும் கைஸ். நீங்கள் யாராவது போயிருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் கைஸ். பாய். ப்ளீஸ் subscribe and like, share and comment it. பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.